தெளிவா நீங்க குடிச்சு போட்டு வந்திருக்கிறீங்க. டெஸ்ட் எடுக்கிறேன்னா டெஸ்ட் எடுக்க போகும். எடுக்காத படம் நீங்க எடுங்கோ. தண்ணியை போட்டு வந்தீங்க செய்யாது. நீங்க கூட பெரியவரை கொண்டு வந்து சொல்லுங்க. இதுல என்ன தடை செய்திருக்கன்னு சொல்லுங்க. கெசட்டை கொண்டு வாங்க. தண்ணியை போட்டா வேற இடத்துல போய் கூட தண்ணியை போட்டுட்டு பாருங்க. என்ன முறையில நில்லுங்க. இந்த படத்துல என்ன படம் இருக்குன்னு சொல்லுங்க. நான் எடுக்கிறது சரிதானே. தண்ணியை குடுக்குறவண்ட குடிச்சிட்டு வந்து முழு போதையில இருக்கிறார். சரிதானே. முழு போதையில வந்து அங்க இருக்கிறோம். 10/104/998 இருவர்களும் இந்த 3 போலீஸும் முழு போதையில வந்திருக்கிறார். නටන්න හරන්න එපා. හරි ගිහිල්ලා ඔය සිනමේ අනුර කුමාර දිසානායක එක්ක රංගන්නේ. මෙතන මොනවද තියෙන්නේ? කවුද කිව්වේ ඔක අයින් කරන්න කියලා? මම නීතිඥ කාන්දීප. ඕක ගිහිල්ලා කියන්න උත්සාහයි. එතන අකල කරන්න එපා. කරුණාකරලා හොඳ පොලිසිය කට්ටියව යවන්න. බීමත්ව නැතුව බීම මොන්න මේ ඉන්න ඉරේක எல்லாரும் சாட்சியா போலீசார் குடிச்சிட்டு வந்திருக்கிறார். நிறவரியில இன்னிய மணக்குது. நிறவரியில வந்திருக்கிறார் இந்த போலீஸ். 10/104/998 நிறவரியில வந்திருக்கிறார். நீங்க போங்க எல்லாரும் போங்க.